எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜையுடைய 38வது நாளுங்க. நேத்து நைட்ல இருந்து இன்னைக்கு காலையில வரைக்கும் சந்திரகிரகணம் இருந்துச்சுங்க. அதனால அது முடிஞ்சதுக்கப்புறம் வீடு ஃபுல்லா கிளீன் பண்ணி விட்டுட்டு, அதுக்கப்புறம் தான் பூஜை பண்ணணும்னு நான் நேத்தே சொல்லியிருந்தேன் வீடியோல. அதே மாதிரி தான் காலையில எந்திரிச்சு வீடு ஃபுல்லா தொடச்சிட்டு, பூஜை ரூம்ல சாமி ஃபோட்டோ எல்லாமே ஈரத்துணி வச்சு ஃபுல்லா தொடச்சிட்டேங்க. தொடச்சிட்டு எல்லாத்துக்கும் புது பொட்டு வைக்கணும். இப்போ பூஜை பாத்திரம் எல்லாமே விளக்கு எல்லாமே கழுவி வச்சுட்டேன். இப்போ எல்லாத்துக்குமே புது பொட்டு வச்சுட்ருக்கேங்க. ஏன்னா கிரகணம் முடிஞ்ச உடனேயுமே நம்ம ஃபுல்லா வீடு எல்லாமே கிளீன் பண்ணிட்டு தான் நம்ம பூஜை ஸ்டார்ட் பண்ணணும். இது பிரம்ம முகூர்த்த டைமில் சந்திரகிரகணங்கிறதுனால காலையில டைம் வந்ததுனால, இப்போ நம்ம எல்லாமே முடிச்சுட்டு வைக்கிறதுக்கு இன்றைக்கி கொஞ்சம் ஹரிபரியாக தாங்க இருக்குது. அவசர அவசரமாக பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா 5:30க்குள்ளே வச்சாகணும் அப்படிங்கிறக்காக. இப்போது பச்சை அரிசியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு அச்சத அரிசி ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. இது எதுக்குன்னா, நம்ம காமாட்சி விளக்கு ஒரு பிளேட் வச்சு தான் வைக்கணும், கீழே வைக்க மாட்டோம். அந்த பிளேட்டில் இந்த அரிசியை கொஞ்சம் அச்சத அரிசியை போட்டு அது மேலே நம்ம இந்த காமாட்சி விளக்க வைக்கும்போது அவ்வளோ மங்களகரமாக இருக்குங்க. வீட்டில் நல்ல விஷயங்கள் நிறையா நடக்கும். பாசிட்டிவாக இருக்கிறதுக்காக, ரொம்ப லட்சுமி கடாட்சமாக இருக்கிறதுக்காக நம்ம இந்த மாதிரி நீங்கள் விளக்கு அடியில் நீங்கள் அச்சத அரிசியை போட்டு பாருங்கள். எஸ்பெஷலி நான் சொல்கிறது காமாட்சி விளக்கு கடையில் கண்டிப்பாக நீங்கள் போட்டு பாருங்கள். வீட்டில் நீங்களே அந்த மாற்றத்தை உணர்வீங்க. இப்போது ஃபோட்டோக்கு எல்லாமே சந்தன குங்குமம் வச்சுட்டேங்க. நான் மஞ்சள் வைக்க மாட்டோம், சந்தன குங்குமம் தான் வைப்போம். வச்சாச்சு. எல்லாம் வச்சு முடிச்சுட்டு, இப்போது விளக்குக்கு எல்லாமே நெய் ஊற்றுற விளக்குக்கு நெய்யும், எண்ணெய் ஊற்றுற விளக்குக்கு எண்ணெய் திரி போட்டு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. இப்போது அதில் பூ எல்லாம் வச்சு எல்லாமே ரெடி பண்ணி அந்தந்த இடத்துல வச்சு இப்போ விளக்கேற்றிடலாங்க. உருளியும் வாசலில் வைக்கிற விளக்கும் எடுத்துகிட்டு போய் நிலவில் வச்சு சாமி கும்பிட்டேன் ஃபஸ்ட்டு. சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் உள்ளே போய் சாமி கும்பிட்டுக்கலாங்க. பிரம்ம முகூர்த்தங்கிறது ரொம்பவே பாசிட்டிவிட்டியான ஒன்றுங்க. இந்த நேரத்தில் நம்ம என்ன நினச்சாலும் அது கண்டிப்பாக நடக்கும். ஆனால் என்ன ஒன்றே ஒன்றுனா, நம்ம பாசிட்டிவான விஷயங்கள் மட்டுமே நம்ம நினைக்கணும். அவங்க அப்படி பண்ணிட்டாங்க, இவங்க அப்படி பண்ணிட்டாங்க, அவங்க எனக்கு அப்படி சொல்லிட்டாங்க, அவங்களுக்கு இதுக்கு இது பண்ணணும், அது பண்ணணும், அந்த மாதிரி எந்த ஒரு இதையும் யோசிக்க வேண்டாம். எல்லாமே நல்ல விஷயங்களாக யோசிங்க. நமக்கு இந்த விஷயம் எனக்கு கை கூடணும், எனக்கு நல்லபடியாக நீ நிறைவேற்றி கொடு சாமி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசுருக நீங்கள் வேண்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது பாசிட்டிவ் வேல கண்டிப்பாக நடக்குங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இப்போது பூஜை ரூம் எல்லாமே பூ வச்சுட்டு இப்போ விளக்கேற்றிடலாங்க. கரெக்டாக மணி 5:20 ஆகுது. இன்னும் 10 மினிட்ஸ் இருக்குது. அதுக்குள்ளே விளக்கேற்றி முடிச்சிடலாம். எப்போவுமே நான் 5 மணிக்குள்ளே ஏற்றி முடிச்சிருவேங்க. இன்றைக்கி சந்திரகிரகணங்கிறதுனால கொஞ்சம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி எல்லாம் காலையில் தான் பண்ணணுங்கிற ஒரு சுச்சுவேஷன்னால் இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. பட் பரவாயில்ல, 5:30 வரைக்கும் உங்களுக்கு டைம் இருக்குது, நீங்கள் ஏற்றிக்கலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் 5 மணிக்குள்ளே ஏற்ற பாருங்கள். முடியாத பட்சத்தில் நீங்கள் 5:30 வரைக்கும் டைம் எடுத்துக்கிறது தப்பில்லை. இப்போது எல்லா விளக்கும் நம்ம தீக்குச்சி வச்சு ஏற்றாமல் ஒரு விளக்கை ஏற்றிட்டு அந்த விளக்கை வச்சு எல்லா விளக்கும் ஏற்றுடுங்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இப்போ நம்ம கோயிலில் ஏன் மற்ற விளக்கை வச்சு நம்ம ஏற்றக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்னா, அது இன்னொருத்தர் ஏற்றின விளக்கை வச்சு நம்ம ஏற்றக்கூடாது. ஆனால் வீட்டில் அப்படிங்கும்போது நம்ம ஏற்றின விளக்கை வச்சு நம்ம அதை வச்சே ஏற்றுறது ரொம்பவே விசேஷங்க. நீங்கள் எந்த வேண்டுதல் வச்சாலும் 21 நாள் அதே வேண்டுதலை தொடர்ந்து 21 நாளும் அதை நீங்கள் முறையாக கும்பிட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக அதுக்கான பாசிட்டிவ் வழியில் கடவுள் உங்களை கூட்டிகிட்டு போவாருங்கிறதுல எந்த வித சந்தேகமும் இல்லைங்க. வீட்டில் நான் சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு திருப்பி நம்ம தோட்டத்தில் இருக்கிற சாமி கோயிலை கழுவி விடலான்னு வந்தேங்க. இது கற்பனை சாமி கோயில். இது ஏன்னா கிரகணம்னால அதே கோயில் ஃபுல்லாகவே கழுவியாச்சுங்க. சாமியெல்லாம் கழுவி சாமிக்கு பூ வச்சு எல்லாமே தீபம் போட்டு சாமி கும்பிட்டுட்டேன். நான் ரெகுலராகவே வீட்டில் பிரம்ம முகூர்த்தம் முடிச்சுட்டு இங்கே கோயில் கும்பிடுவேங்க.